Hello friends, welcome to my channel Shiva's All Together. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மிக்ஸி கிரைண்டர் பட்டர்ஃப்ளை பிராண்டில் உள்ளது பார்க்க போகிறோம். நான் புது மிக்ஸி வாங்கியிருக்கேன், பட்டர்ஃப்ளை பிராண்டோடது. பட்டர்ஃப்ளை ஸ்மார்ட் மிக்சர் கிரைண்டரு. இது அன்பாக்ஸ் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். அண்ட் இதோட ரிவ்யூஸும் நம்ம பார்க்கலாம். பேக்கேஜ் நல்லா இருந்துச்சு, அமேசான்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். அன்பாக்ஸ் பண்ணலாம். ஆக்சுவலி நம்ம காமனாகவே பட்டர்ஃப்ளை பிராண்ட் வந்து அந்த டைம்லேருந்தே இருக்குது, ரொம்ப நல்லா தான் இருக்குது. என் பழைய மிக்ஸி வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, அதை திருப்பி யூஸ் பண்ண முடியாது. சரி சொல்லி தான் புது மிக்ஸி வாங்கலான்னு வாங்கினேன். இது யூஸ் பண்ணிட்டேன், நல்லாயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க, சேஃபாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜார்லாம் வச்சுருக்காங்க இந்த பாக்ஸில். மொத்தம் இதில் மொத்தம் 3 ஜார் இருக்குது. ஸ்மால், மீடியம் அண்ட் லார்ஜு. ஜூஸரும் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜூஸர் இல்லாமலேயும் நம்ம வாங்கலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் ரியலி ரொம்ப நல்லாவே இருக்குது. 2 years ப்ராடக்ட் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. 350 வாட் பவர்ஃபுல் மோட்டர் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது வந்து மீடியம் ஜார். ஃபஸ்ட் ஒன்று மீடியம் ஜார். நம்ம இதை இட்லி பொடி அரைக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லார்ஜ் ஜாரு. இது இந்த தோசை மாவு அது மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம வடைக்கு ஊற போட்டோன்னா அதுக்கு உளுந்த மாவு அரைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். மூடியும் காம்பேக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃப்ளெக்சிபிளாகவும் இருந்துச்சு இந்த ஒயிட் கலர் மூடி. ஃப்ளெக்சிபிள் பிளாஸ்டிக்கில் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜூஸர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பேக்கேஜிங்கில் சூப்பராக போட்டிருந்தாங்க. ஜூஸர் எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். ஜூஸர் இல்லாமல்னா இந்த ப்ராடக்ட் வந்து 2150-200 ரேஞ்சில் தான் கொடுத்துருந்தாங்க. அப்படி இல்லாமலேயும் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு அமேசானில். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்குங்க, இல்லைனா வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க அந்த ஜூஸரை. அமேசானில் நல்லா ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு, அப்போ வாங்கினேன். ஆக்சுவலி இந்த ப்ராடக்டோட ஒரிஜினல் எம்ஆர்பி வந்து 5000 போட்டிருந்துச்சு. நான் ஆஃபரில் 2500க்கு வாங்கியிருந்தேன். ரியலாக சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு, நல்லா போயிட்டுருக்கு. இது பாருங்கள், லார்ஜ் ஜார், மீடியம் அண்ட் இது வந்து ஜூஸர். இதோட சின்ன ஜார், நம்ம சட்னி அரைக்கிற ஜார்லாம் இருக்கும், அதை நான் காமிக்கிறேன் இப்போது. பாருங்கள், இது சட்னி அரைக்கிற ஜாரு, சின்ன ஜாரு. ஆக்சுவலி கொஞ்சம் பார்க்க சின்னதாக தான் இருக்குது, யூஸ் பண்ணவும் சின்னதாக தான் இருக்குது. அந்த டைமில் நான் பழைய மிக்சிலெலாம் கொஞ்சம் ஜார் கொஞ்சம் பெருசாக இருந்துக்கும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் இதில் இப்போல்லாம் வந்து கம்மியாக தான் வருது. மோஸ்ட் நிறைய மிக்ஸி இதில் வந்து சைஸ் இப்போ இந்த டைமில் இப்படி தான் கொடுக்குறாங்க. நம்ம மிக்ஸி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் பிளாக் கலர் வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்து ISO அண்ட் ISI சர்டிஃபிகேட் உள்ளது தான். பாருங்கள், அதோட ஷேப் சூப்பராக இருக்குது. பவர்ஃபுல் மோட்டார் எப்பயும் போல் 1 2 3 அந்த இது கொடுத்துருக்காங்க. ட்ரிம் பண்ணுறதும் கொடுத்துருக்காங்க. ஜாரோட கீழே இருக்கிற பிளாஸ்டிக்ஸும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ரொம்ப நாள் வரும். எதாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுறது பொறுத்து தான் இருக்குது. ரஃபாக யூஸ் பண்ணால் கண்டிப்பாக சீக்கிரமாக போயிடும். யூஸ் பண்ணிவிட்டு அப்பப்போ நம்ம துடைக்கணும், க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதெல்லாம் கண்டிப்பாக அதெல்லாம் அவசியம்.
இது நான் எப்படி ஓட்டி காட்டுறதுன்னு காமிக்கிறேன். சூப்பராக ஓடுது. ஜாரோட வச்சு ஓட்டி காட்டுறேன். ஆக்சுவலி எம்டியாக ஓட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் பண்ணி காமிச்சேன். பொருள் இல்லாமல் நம்ம ஓட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க காமனாக. பட் மற்றபடி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம். ஆஃபர். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.